இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக போட்டுக்கிற மாடலுங்க. இது வந்து அமேஸ் அப்படிங்கிற மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சும் வந்துடும், எம்சிபி பிரேக்கரும் வருங்க. எம்சிபி பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்காது. இதை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு சுவிட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. ஸோ இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சாக யூஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் பெர்மனெண்ட்டாக ஆன் பண்ணிக்கலாங்க. உங்களோட மெயின் சுவிட்சும் நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக ஆன் பண்ணிக்கலாம். இதையும் ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த பிரேக்கரை ஆன் பண்ணிவிட்டு இந்த சுவிட்சை மட்டும் நீங்கள் அப்பப்போ ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைங்க சார் எனக்கு இது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்காது அப்படின்னா இதையும் ஆன் பண்ணி வச்சுட்டு உங்கள் மெயின் சுவிட்ச் மட்டும் அப்பப்போ ஆன் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களோட கன்வீனியன்ட் அப்படியே அதே தான், சேம் அதே தாங்க. ரெண்டு ஆணி அடித்து இதை மாட்ட வேண்டியதாங்க. லைனை பொறுத்தவரை நீங்கள் எங்கேருந்து வேணும் இன்லெட் எடுத்துக்கலாங்க. இப்படி தான் அப்படின்னு கிடையாது, நீங்கள் எங்கேருந்து வேணும் இன்லெட் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து த்ரெட் டைப் இருக்கிறனால அது ஒரு கன்வீனியன்ட் உங்களுக்கு இருக்குது. வெளியில் வர்ற தண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அடி ஹைட்லேருந்து விழுகுது இல்லைங்களா, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கனெக்டர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். இதை போட்டுட்டுங்க இதிலிருந்து 1/2 இன்ச் ஓஸ் எது வேணால் போட்டு உங்கள் பக்கெட் வரைக்கும் போட்டுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வந்து அங்கேருந்து விழுகும்போது ஆறாமல் உங்கள் பக்கெட் வரைக்கும் அதேமாதிரி சூட உங்களுக்கு வந்துடுங்க.